ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திஸ் இஸ் சொல்லுங்கள். நான் அவங்க சித்து. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இது வந்து ஒரு ஃபுட் ரிவ்யூ வீடியோ. ஸோ என்ன ஃபுட்னா, ஒரு ஸ்நாக்ஸ் வச்சுக்கலாம். என்ன ஃபுட், அந்த டிஷ் நேம் வந்து முட்டை மிட்டாய். ஓகேங்களா? இது வந்து எங்கே இருக்கும்னா, சையத் ஸ்வீட் அந்த ஷாப்பில் இருக்கும். நீங்கள் கூகுள் மேப்ஸில் போய்ட்டு சர்ச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஃபெமிலியராக தெரியணும்னா டிமார்ட் விருகம்பாக்கமில் இருக்குது. விருகம்பாக்கம் டிமார்ட், அது உள்ளே இருக்குது சையத் ஸ்வீட்ஸு. ஸோ அங்கே அவங்க வந்து எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான், தெரிஞ்ச அங்கிள், எங்கள் ஃப்ரெண்டு தான். ஸோ நாங்கள் வந்து இது வந்து முஸ்லீம்ஸோட டிஷ்ஷு. இது வந்து அவங்க தான் மோஸ்ட்லி ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. இப்போது நிறைய பேர் அதை செய்கிறாங்க. ஆனால் அவங்க தான் ஃபஸ்ட்டு அவங்களோட ஓன் டிஷ். அது முஸ்லீம்ஸ் அவங்க தான் செய்வாங்க. சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ராயப்பேட்டாவில் எங்கள் டேடி ஒரு வாட்டி சொல்லியிருந்தாங்க. ராயப்பேட்டா சைடு அந்த மாதிரி ஒரு வாட்டி அந்த சைடு போயிருக்கும் போது அவங்க அதை டேஸ்ட் பண்ணாங்களாம். அங்கே தான் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு வாட்டி பார்த்தாங்க டிமார்ட்டில். சரி வாங்கணும். எனக்கு வந்து ஃபஸ்ட்டு அது மேலே உண்மையிலே இன்ட்ரெஸ்ட் எதுவுமே இல்லை, எனக்கு பிடிக்கல. அது பேர் நேம் முட்டை மிட்டாய் கேட்டோன்னே எனக்கு பிடிக்கல. லைட்டாக ஒரு ஹாஃப் ஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாக தான் டேஸ்ட் பண்ணேன். அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட நாக்கில் வச்சோன்னே அது மெல்ட் ஆகிடுச்சு. அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் தான், மெல்ட் ஆகாது, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங். அவ்வளோ ஒரு ஸ்வீட்டாக இருந்துச்சு, அவ்வளோ ஒரு ஜூஸியாக இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் போய்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு விருகம்பாக்கம் பக்கத்தில் டிமார்ட் போய் பாருங்கள். இல்லைனா கூகுள் மேப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள். அதில் பிளேசஸ் காட்டும். நிறைய இடத்துல இருக்கும் மோஸ்ட்லி அந்த ஷாப்பு. நீங்கள் டேஸ்ட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய்.